ஓகே கைஸ், இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. மொதல் ஸ்டார்ட் கொடுத்து என்னத்தை சாதிக்கிறோன்னு பார்ப்போம். யார் தான் M500 பேருன்னு சொல்லி கமெண்ட் பண்ணி, ஏன்னா எனக்கு M500 கன்று ரொம்ப பிடிக்கும் கைஸ். சரி, இப்போ என்னடா இது இவ்வளோ லேட் ஆகுது? எவ்வளோ ஸ்டேஷன் ஸ்டோரி லக்கி வீடா ஏன் யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டாச்சு. யார் தெரியும் அப்படின்னா படம் வந்துருச்சு கைஸ். எப்படியோ ஒரு வழியா என்ன. ஓகே கைஸ், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா விளையாட தான் போகிறோம். வேற என்ன பண்ண போகிறோம் இருங்க கைஸ். இப்போ வர வரைக்கும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி தான் ஆகணும் போல். இவ்வளோ லேட்டாகுது. கேண்டி கிரஷ் கூட பரவாயில்ல. என்ன கேண்டி கிரஷா? சும்மா சொன்னேன் கைஸ், நீங்கள் கண்டிக்காதீங்க. கேண்டி கிரஷா நான் விளையாட மாட்டேன். ப்ரொஃபஸர் கே ஓசி ப்ரொஃபஸர் கே பைய பண்ண முடியாது. அவ்வளோ லேட் ஆயிடுச்சு கைஸ். எலிமைட்டடா டேய், அடப்பாவீங்க என்னடா பண்ணுறீங்க? ஏதோ பக் ஆயிடுச்சு கைஸ், அது நல்லாவே தெரியுது. எனக்கு வேற ட்ரிபிள் ஐங் பாவை ட்ரை பண்ணுது. அதுவே எலிமினேட்டடுன்னு வருது. என்ன தெரியல, நெட்வொர்க் ப்ராப்ளம் அப்படி இருக்கு. இவன் M500 பேர் நமக்கு எதுக்கு? இவன் G18 பைதாங்கோலி பிளேயர். G18 பைதாங்கோலி பிளேயர் தான் இல்லை ஒன்றும். G18 யூஸ் பண்ணால் அப்படி இருக்கிற மாதிரி இருக்கும். சரி, என்னடா இது டக்குன்னு எலிமினேட் ஆயிடுச்சு. அடுத்த மேட்ச் தெரிக்க விடுவோம். இவன் மேக்ஸிமம் வச்சுருக்கான், வேலைக்கே ஆக மாட்டான். இதோ நம்ம தலை கெட்டாக போகாதுன்னு சொல்லிட்டு இருக்கும் போது பிரான்ச் 3 இருக்கான் ரேங்க்கு. இது சில்வர் 1 பரவாயில்ல. 10 கலெக்ட் பண்ணியிருக்காடே. என்ன ஆளுக்கு ஒரு இது அதிகமாக வச்சுருக்கீங்க? எனக்கு குழப்பமாக இருக்கு. இவனை பார்க்குறதா இல்லை அவனை பார்க்குறதான்ட்டு. சரி, பிரான்ச் 3 தானே, விடு. ஐய இந்த கேமனை திரும்பவும் வந்திருக்கான் ரீவேஞ்ச் எடுக்கிறதுக்கு. டக்குன்னு கீழா ஏன் ஆசை தீரக்கா? சரி, நூறு போல அதான் நின்றுக்கிட்டே மெடிக்கிட்டு போடுறான். பார்த்தீங்களா, நூபுன்னு சொல்லி தெரியாமல் சொல்லிட்டேன் போல. ஃபஸ்ட்டு எலிமினேட் ஆகிட்டோட நான் தான் லாஸ்ட்டாக இருப்பேன். சொன்ன மாதிரியே லாஸ்ட்டாக தான் இருக்கேன். சரி, ஒரு ஹெல்மெட் எடுத்துப்போம். ஃபஸ்ட் அடியே நான் சூப்பர் ஓசிக்கு எடுக்கல. மெடிக்கிட்டு மட்டும் என்கிட்ட எடுத்துப்போம். இன்னும் இது ஒரே ஒருத்தர் மட்டும் மிஸ் ஆகுறானே. சுற்றி தேடிட்டு இருந்தேன். எப்பயாச்சும் எண்டாக கீழே தானே வரும். இதாண்டா எண்டு கேம். ஓஹோ சார், இங்கே விழுந்துட்டு என்ன பண்ணிட்டுருக்கீங்க? என்ன பண்ணிருக்க அப்படின்னு சொல்லிட்டு எட்லேயே போட்டாச்சு. ஹெட் ஷாட்டு தான் நல்லாவே தெரியும், சும்மா எட்டுன்னு சொன்னேன். சரி, நான் ஃபமாஸ்க்கு முதல்ல வேறு கன்று எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இருக்கிறதே இதுதான் வேஸ்ட்டு கன்றுன்னு சொல்லுவேன். பார்த்துக்கோங்கப்பா. நெக்ஸ்ட்டு ஏகேக்கு நான் ஸ்கின் வச்சுருந்தேன். எக்ஸ்பிரஷன் பேக்கு டவுன்லோடே பண்ணல, அதான் ப்ராப்ளம். நீங்கள் எதுக்கு இதுக்கெல்லாம் கண்டுக்காதீங்க, விடுங்க. ஆல்வேஸ் பி கூடு. எல்லாரும் ஓடிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவன் மண்டே எல்லாரும் ஓடிக்கிட்டே. ஏண்டா சும்மா ரியன்ட்டு இருந்தா ஏண்டா போகும்போ? என்ன நான் தான் விளையாடுறது கிடச்சதான்ட்டு அவ்வளோ ஒரு கோத்தோடு விளையாண்டுருக்கேன் கைஸ். அதுவும் இந்த கேமை போய் இது நம்ம ஓடலாம் ஓடிட்டே. இவனாச்சு ஐயே, இவனை ஒரு எனிமே க்ளோஸ் பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். என்னையும் வந்து ஐயோ
சொல்லி அதுக்குள்ளே என்னையும் க்ளோஸ் பண்ணிட்டான். அப்படி எவன்டா இருக்கான்னு சொல்லிட்டு இவன் என்னன்னா டேமேஜ் கொடுத்தான் 495 டேமேஜ். காதை விட்றா டே என்னை விட்டுறா ப்ளீஸ்றான்னு சொல்லிட்டு என் டீம்மேட் வந்து ரிவைவ் பண்ணிட்டு போட்டோம். டீம்மேட் சும்மா இருப்பானா மாட்டானே. அவங்க எங்கே பார்த்து சொல்கிறான்னு பாருங்க கைஸ். எப்பா டே ப்ரோ பிளேயராடா நீ எங்கேயோ பார்த்து சொல்கிறான். அவன் பாட்டி மாய் வீட்டை காமிச்சிட்டு இருக்கான். அவ்வளோதான் யோசிக்க எடுத்துட்டா. ஏன்னா அவன் எலிமைட் எடுக்க எலிமைட் ஆகிற மாதிரி அதுக்கு இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே உட்காந்து சண்டை போடக்கூடாது. நடுவில் இருக்கிற வீட்டை உட்காந்து கூட போடலாம். சரி ஓகே ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கான்னு செக் பண்ணிப்போம். ஆகிட்டே சரி ஓகே பைக்கு போயிட்டு MP40 எறா MP40 தூக்குடா மேலே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம MP40 எடுத்துகிட்டு கெத்து காமிச்சிட்டு இருக்கோம். மாஸ் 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 மாஸ். இந்த சைடு தான் ஸ்குவாட் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். என்ன எதுக்கு எடுத்தாலும் நினைக்கிறேன்னே சொல்கிறேன். அப்படின்னா வராதான் இல்லை கன்ஃபார்மாக தெரியுமா என்ன? என்ன மேலே ஏறி போகிற பார்க்கலாம். போன மேட்ச்சு எயிட்டுன்னு சுட்டதா. ஏன் நம்ம மட்டும் நம்ம பொறுப்பிச்சாச்சு நடிகான்னு எவனும் அங்கே போயிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதான் என் டீம் வச்சுதான் டே போய் செக் பண்ணிட்டு வாங்கலான்னு. நான் யார் உனக்கு துணைக்கிறேன் மாட்டாடா டே அப்படின்னு என்னையை திட்டி விட்டாங்க. போச்சு அவங்க 2 பேர்த்துக்கு ஒரு ஃபைட்டு. அவதான் ஜிந்தாந்தா ஒரு 2 கீல் பண்ணியிருப்போன்னு நினைக்கிறேன். ஆமாம் 2 இல்லை 3 கீல் பண்ணியிருக்கோம். 3 கீல் பண்ணி 3rd place தான் இருக்குமா. ஏகேக்கு முதல்ல வேறு இதுன்னு எடுத்துக்கணும். ஓகே கைஸ் இப்போ நம்ம என்ன கிலோவாதை எடுத்து போகிறா கிரேடின் எடுத்து போகிறா சொல்லும் போதே டச்சுக்கிட்டு போயிடுச்சு கைஸ். நம்ம தான் அட்டாக்கிங் தான் நோ சர்வைவ். ஏண்டா நோ சர்வைன்னு சொல்லிட்டு ஏண்டா இங்கே உட்காந்து சர்வைவ் பண்ணுற மாதிரியே நம்ம உட்காந்துருக்கோம். இல்லை நீங்கள் தான் சர்வைவ் பண்ணுறோம் உட்காந்துட்டு எப்பயும் கடுப்பேற்றிருக்கேன். கடுப்பேற்றிருக்கேன். நீயும் MP40 அதே கண் அப்படியே நீ பார்க்குற மாதிரியே இருக்கேன்ப்பா. பார்த்தீங்களா கைஸ் சூப்பர் சூப்பர் சூப்பர். நம்ம இன்னும் இதோ வெஸ்ட் வச்சுட்டு போகிறான். வேலை ஏதாச்சும் இருக்குமா இல்லையா அதை முதல்ல செக் பண்ணுப்பா. பண்ணுவேன் முதல்ல இப்படி ஃபஸ்ட் மெடி பண்ணும். ஒரு மெடிக்கிட்டே சரியாயிடும். அப்பா 3 பேர் எலிமைட்டடு. அந்த டீமே என்ன எலிமைட்ஸ் வடா இருக்குது. அதனால நம்ம தப்பிச்சு போயிட்டோம் கைஸ். சரி ஓகே கைஸ் எலிமைட் ஆனதுனால நம்மளுக்கு லக்காயிடுச்சு. அதான் ஆமாக்கிடுமுக்கு அம்மா இதுமா அமௌண்ட்டெல்லாம் போட்டோம். இதோட எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு வீடியோ எடுத்து 9 மினிட்ஸ் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. சரி ஓகே பாய் கைஸ் உங்கள் கூட இருப்பேன் நான். இப்போ அதுக்குள்ளே வீடியோ முடிச்சிட்டேன் அப்படின்பீங்க. என்னாச்சு நம்ம இப்படி அந்த நிலைமையை தான் ஃபேஸ் பண்ணிருக்கோம். அதனால தான் சரி ஓகே கைஸ் பாய் கைஸ் பை ஐ லவ் யூ ஸோ மச் கைஸ்.